ஏழ்மை. கை கால்கள் இருந்தும் ஊனமுற்றவளாய் உணர்கிறேன். நான் விரும்பிய இடங்களுக்கு செல்ல முடியாத போது. வாயிருந்தும் பேசும் திறனற்றவளாய் ஊமையாய் உணர்கிறேன். உயர்ந்தோர் பணக்காரர்கள் நிரம்பிய அவையில் நான் பேச வாய் திறக்க முடியாத போது. செவிகள் இருந்தும் கேட்கும் திறனற்றவளாய் உணர்கிறேன். கோடை விடுமுறைக்கு செல்லும் இடங்களை பற்றி சக தோழிகள் பேசிக்கொள்ளும் பொழுது. உயர்ந்தோர் நிரம்பிய அவையில் பேச முடியாத போது வாயிருந்தும் ஊமையாய் உணர்கிறேன். இறுக்கமாக இருக்க வேண்டும் என்பதல்ல, யதார்த்தமாக இருக்க வேண்டும் என்பதே வாழ்க்கை. அனைத்தும் இருந்தும் இல்லாதவளாய் உணரும் நான் உணர்கிறேன். சோதனைகள் இருந்தும் சாதனை படைக்கப் போவதாய் விடாமுயற்சி என்னிடம் இருப்பதனால். சிதைவுகள் இல்லை என்றாலே சிலைகள் இங்கேது, வருவதை எல்லாம் ஏற்காமல் வாழ்வீது. பாதை தேடும் கால்களால் ஊரை சேரும், குழலை சேரும் தென்றலான் கீதம் ஆகும். ஏழ்மை. கை கால்கள் இருந்தும் ஊனமுற்றவளாய் உணர்கிறேன். நான் விரும்பிய இடங்களுக்கு செல்ல முடியாத போது. வாயிருந்தும் பேசும் திறனற்றவளாய் ஊமையாய் உணர்கிறேன். உயர்ந்தோர் பணக்காரர்கள் நிரம்பிய அவையில் நான் பேச வாய் திறக்க முடியாத போது. செவிகள் இருந்தும் கேட்கும் திறனற்றவளாய் உணர்கிறேன். கோடை விடுமுறைக்கு செல்லும் இடங்களை பற்றி சக தோழிகள் பேசிக்கொள்ளும் பொழுது. உயர்ந்தோர் நிரம்பிய அவையில் பேச முடியாத போது வாயிருந்தும் ஊமையாய் உணர்கிறேன். இறுக்கமாக இருக்க வேண்டும் என்பதல்ல, யதார்த்தமாக இருக்க வேண்டும் என்பதே வாழ்க்கை. அனைத்தும் இருந்தும் இல்லாதவளாய் உணரும் நான் உணர்கிறேன். சோதனைகள் இருந்தும் சாதனை படைக்கப் போவதாய் விடாமுயற்சி என்னிடம் இருப்பதனால். சிதைவுகள் இல்லை என்றால்